everything. Now you got me reaching out. And do you see you got me falling in more times than I. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன கார் பார்க்க போகிறோன்னா மாருதி சுசுக்கியில் எஸ் கிராஸ். இது 1.3 ஆல்ஃபா டீசல் வெர்ஷனுங்க. 2018 மாடலு. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். இதோட இன்சைட் கேபின் பார்க்கலாம். இன்சைட் கேபின் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. இது ரியர் சீட்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெக் ரூம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப நல்ல வண்டி. இதோட ஃபியூல் டேங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 48 லிட்டர்ஸ் வருங்க. இது ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். ஸோ உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ், கேமரா, ரியர் டீஃபாகரு, வைப்பர் எல்லாமே இருக்குது. இதோட பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். இதோட பூட்டும் ரொம்ப ஸ்பேசியஸுங்க. இது 375 லிட்டர்ஸ் வரும் பூட் கெப்பாசிட்டி. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பூட் தான் அது. ஸ்பேர் வீலும் பார்த்திங்கன்னா ஒரு 85% ஸ்பேர் வீலும் நல்லாயிருக்கு. ஜாக், வீல்நட் ஸ்பேனர், லிவர்ஸ் எல்லாமே எப்படி கிட்டாக இருக்குது. இது வந்து TN45 உங்களுக்கு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வருங்க. ப்ளூ கலரு. ஸோ பாடி லைனும் ரொம்ப நல்லாவே இருக்குது. எந்த ஸ்க்ராட்ச் டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸ்மார்ட் என்ட்ரி இருக்குது. இதோட இன்சைட் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். உங்கள் ஃபுல் ஆப்ஷனால் ஸ்மார்ட் கீ, பட்டன் ஸ்டார்ட் ஆப்ஷன் இது. ஸோ ஆண்ட்ராய்டு ஆட்டோ உங்கள் நேவிகேஷனோட இன்பில்ட்டாக வந்துடும் அது. கீழே ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், ஏசி. இது கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 72,000 ஓடி இருக்குங்க. இது அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் தான். ஒரு பவர் விண்டோ கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அது போக உங்களுக்கு எலக்ட்ரிக்கலி ஃபோல்டபிள் மிரர்ஸ் இருக்குது. ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட், டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் இருக்குங்க இதில். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் குரோமிக் மிரர், ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா, ஸோ இன்சைட் கேபின் ரொம்ப நல்லாவே இருக்குது. வண்டி ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. ஏசி கூலிங்கும் நல்லாவே இருக்குங்க. ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வித் ப்ளூடூத்து, க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது இதில். இதோட இன்ஜின் பார்க்கலாம். இது வந்து எந்த ஒரு ஆக்சிடெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க இது. ஸோ எந்த அடி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சுத்தமாக இருக்குது இன்ஜினும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்டிங்கு, ஆயில் கசிவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ரொம்ப நல்லாவே வச்சுருக்காங்க. இதை இப்போ ஆயில் சர்வீஸு ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க.
இப்போ இதோட டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம். இது S-Crossல 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு. இது வந்து உங்களுக்கு 1.3 லிட்டர் இன்ஜினு, 88 bhp புல்லிங் பவர் வரும். அது வண்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுவும் உங்கள் ஸ்டேரிங்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் பவர் ஸ்டேரிங்கு, ஸோ ஹேண்ட்லிங்க்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா இதோட மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20+ km/லிட்டர் வரும் தாராளமாக. ஸோ இன்ஜின் வந்து 1.3னால நல்ல மைலேஜ் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு ஹைவேஸ்லாம் நீங்கள் 100குள்ளே க்ரூஸ் பண்ணி ஓட்டினீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாகவே வரும் மைலேஜ். இதில் இது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப நல்ல வண்டிங்க, ரொம்ப ஸ்பேசியஸும் கூட. அது போக மாருதி நமக்கு எல்லாமே தெரியும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ இது ப்ரிஃபர் பண்ணலாம் அந்த வண்டியை. இப்போ இந்த செக்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி இது S-Cross. அதேமாரி இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 185 mm வரும். ஸோ இது ஒரு கிராஸ் ஓவர் வெஹிக்கிள் தான். அது ஏசி கூலிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது வண்டியில். ஸோ உங்களுக்கு கம்ஃபர்ட்டு, ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி இது. அதேமாதிரி ஓட்டுறதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதேமாரி இது சேஃப்டி வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக்ஸ், ABS இருக்குது, அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடுங்க. ஃபுல்லி லோடட்னால உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே இருக்குது வண்டியில். அதேமாரி இன்ஜின்லேயே எந்த ஒரு அன்வான்ட் நாய்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஸோ சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. உள்ள கேபின் நாய்ஸும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இது வண்டி இது பெரிய வண்டி மாதிரியே இல்லைங்க, சிட்டி கண்டிஷனுக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு கார் ஃபீல் தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 72,000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்காங்க. இது வரைக்கும் எல்லாமே சர்வீஸ் எல்லாமே கம்பெனியில் கரெக்டாக மெயின்டைன் ஆகிருக்கு. அதனால் வண்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. இதோட டாக்குமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா 2018 சிங்கிள் ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ரினியூவல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் வரையும் ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா டயர்ஸும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அது போக எதுவும் ஆக்சிடென்டல் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் என்னதுன்னு சொல்கிறேன், கால் பண்ணுங்கள். வண்டி ரொம்பவே நல்லாயிருக்குங்க, கம்பெனி ஹிஸ்ட்ரியோடு இருக்குது, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.